இது மைக் செட் நண்பர்களே, இது உங்களுக்கான வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் வாங்குறீங்க, ஆனால் அது குவாலிட்டியாக இருக்குதான்னு உங்களுக்கு செக் பண்ண தெரியாது. ஏன் அப்படின்னா அது அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு 3-4 விதமான ஃபோக்கஸ் வந்து குவாலிட்டியில் இருக்குது. வித்தவுட் வாரண்ட்டி இருக்கிற குவாலிட்டியை தான் உங்களுக்கு வந்து 1 இயர் வாரண்டின்னு இன்றைக்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் ஐட்டம். எல்லாமே சைனாவிலேருந்து வாங்குவாங்க. பாடி லைட்டு எல்லாமே அசம்பிள் பண்ணிவிட்டு இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. மேட் இன் இந்தியாவே வராது. எல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சைனாவிலேருந்து தான் வாங்குவாங்க. வாரண்ட்டி பேஸ்டு கிடையாது, வித்தவுட் வாரண்ட்டி. அதை வந்து பார்த்திங்கன்னா மைக் செட்டுக்காரங்க என்றைக்கே ஒரு நாளைக்கு கட்டுறதுனால ஒரு வருஷம் தாராளமாக போயிடுது. ஏதோ ரேராக 100ல் 1-2 கம்ப்ளைண்ட் வரதுனால கடைக்காரங்க தப்பிச்சிக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்ட்டி பேஸு. 2 வருஷம் வாரண்ட்டி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணாலுமே டெய்லியுமே 12 மணி நேரம் எரி விட்டாலே 2 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் மைக் செட்டுக்காரங்க குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. எங்களுக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன் வராது அப்படின்னா எங்களோட சீரீஸ் அந்த மாதிரி இருக்கும். டிரைவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டிரைவரோட ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுக்கு ஃபோக்கஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட எங்களுக்கு வந்து மற்ற குவாலிட்டியை விட ஒரு 200-300 ரூபா ஜாஸ்தியாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா 24 to 40 வோல்ட்டு தான் இதோட அவுட்புட் வரும். அது வந்து கரண்ட் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வோல்ட்டு வெளியே வர்றதுனால எல்இடி வந்து சீக்கிரமாக போகாது. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 பல்பு சீரீஸ் இருக்குது. 30 வோல்ட்டில் தான் ரன்னிங் ஆகும். 30 வோல்ட்டுனா கரண்ட்டு வந்து சேக் அடிக்காது, அந்த அளவுக்கு தான் வோல்ட் அதில் வந்துடும். ஏன் அப்படி சீரீஸை குறைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு 5 பல்பு கண்டினியூவாக வருது அப்படின்னா இதில் உங்களுக்கு ஒரு எல்இடி மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு வச்சுக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த சீரீஸில் வந்து பிரேக் ஆகாது. இந்த ஒரு எல்இடி மட்டும் எரியாமல் இருக்கும், மற்ற எல்இடியில். ஏன்னா 5 பல்பு சீரீஸுக்கு அப்புறமா இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குன்னா இதில் வந்து அப்படியே உங்களுக்கு 5 பல்பும் மேலே இங்கேயும் கனெக்ட் ஆகிடும். பேரலில் வந்துடும். உங்களுக்கு வந்து 50 வாட்ஸுக்கு வந்து 10 பேரல், 5 சீரீஸ் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பல்பு டேமேஜ் ஆகினாலும் பிரேக் ஆகாது. அதே நீங்கள் மற்ற வந்து நார்மலான குவாலிட்டியில் வித்தவுட் வாரண்டி அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதில் 55 சீரீஸ் தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக 150 வோல்ட் அந்த டிரைவர் அவுட்புட் கரண்ட்டை வந்து அப்படியே வெளியே கொடுக்கும். அந்த டிரைவர் என்ன அப்படின்னா பேருக்காண்டி டிரைவரு, அதில் வந்து கரண்ட் அப்படியே தான் வெளியே வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளஸில் நீங்கள் ஒரு லைன் இருக்குது அப்படின்னா கண்டினியூவாக வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கும். 55 பல்பு வரைக்கும் சீரீஸ் ஒன்று பின்னாடி ஒன்று உங்களுக்கு லைனு கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக 55 தான் முடியும். இங்கே ஒரு கனெக்ஷனும் இங்கே ஒரு கனெக்ஷனும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் நீங்கள் அப்படி கொடுக்குற போது இதில் ஒரு எல்இடி இங்கே ஒரு பிரேக் ஆகுது, இந்த எல்இடி கம்ப்ளைண்ட்டாக எரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த டோட்டல் சர்க்கியூட்டுமே வந்து நின்று போயிடும் எரியாமல். அதனால தான் இந்த சர்க்கியூட் வந்து சீக்கிரமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் வந்து வித்தவுட் வாரண்டி இந்த ஐட்டமே வித்தவுட் வாரண்டி ரேட்டு குறைக்கணுன்றதுக்காக டிரைவரோட காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக டேரெக்டாக வந்து வோல்ட்டை வந்து ட்ராப் பண்ணோம் அப்படின்னா டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுக்கணும். ஏன்னா ஆம்பியர் அதிகமாகும். வோல்ட்டை கம்மி பண்ணனாவே ஆம்பியர் அதிகமாகும். 1500 மில்லி ஆம்ஸ் இந்த டிரைவரோட ஆம்பியர். 1500 1.5 ஆம்பியர் வந்து அவுட்புட் இதில் கொடுக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த 55 சீரீஸ் இருக்கிற டிரைவரு வெறும் 300 மில்லி ஆம்ஸ் தான் வரும். அதனால் வந்து அந்த டிரைவர் ரொம்ப சின்னதாக இருக்கும் டிரைவர். ஏன்னா கரண்ட்டை வந்து நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னாவே அந்த டிரைவர் வந்து பெருசாக போடணும். டிரான்ஸ்ஃபார்மர் பெருசாக இருக்கணும், உள்ளே இருக்கிற காம்பவுண்ட்ஸ் எல்லாமே பெருசாக இருந்தால் தான் ஆம்பியரில் அதிகப்படுத்த முடியும். அப்போ தான் உங்களுக்கு வோல்ட்டே கம்மி பண்ண முடியும். வோல்ட்டை கம்மி பண்ணாவே ஆம்பியர் அதிகமாகிடும். டிரைவரோட காஸ்ட் அதிகமாகுன்றதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி சீரீஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 100 வாட்ஸ்னால் 100 எல்இடி தானே ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸுக்கு 210 எல்இடியோ இல்லை 210 எல்இடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 55 சீரீஸ் ஒரு ரவுண்டு அப்படின்னா உங்களுக்கு 55 110 இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு சர்க்கியூட் 2 சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் 100 பல்பில் சர்க்கியூட் கம்ப்ளீட் பண்ண முடியாது. 50 பல்பில் சர்க்கியூட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பல்பு கம்ப்ளைண்ட் வோல்ட் அதிகமாக போகும் அதுக்கு. அதனால் பல்பு வந்து கம்ப்ளைண்ட் வரும். அதனால் அவங்க 55 சீரீஸை யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே பல்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் 1/2 வாட்டு, குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது. சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு கருப்படிக்கும். இந்த லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக ஆகும். அந்த லைட்டு வந்து எரிஞ்சிட்டு இருக்கும்போது கருப்பாயிடும். சீக்கிரமாகவே 3 மாதம் 6 மாதத்துலேயே கருப்பாயிடும். அது வெளிச்சமும் குறைஞ்சிரும், அங்கங்கே விட்டு எரியும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா எல்இடி சிப்பு வந்து குவாலிட்டி இல்லாதது ஒன்று. மெயினாக 2வது குவாலிட்டி கம்ப்ளைண்ட் அப்படின்னா இந்த பாடியோட திக்னஸ்ஸு கம்மியாக இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து பாடியிலையும் ரேட்டு குறைக்கணும். ஒரு அலுமினியம் பாடி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 200-300 கிராம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து அதுக்கு தகுந்த காஸ்ட் ஆகும். ஹெவியாக போடும்போது அவங்க பாடியில் ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் குறைச்சிருப்பாங்க.
டிரைவரில் குறைச்சிருப்பாங்க, லைட்லையும் குறைச்சிருப்பாங்க. அப்படி தான் குறைக்க முடியுமே தவிர குவாலிட்டின்னு பண்ணால் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணுவோம். டிரைவர் உள்ளே இருக்கிற லைட்டும் சரி, பாடியும் சரி, எல்லாமே குவாலிட்டியாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட சீட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டோட சீட்டு 2 mm திக்னஸ் இருக்கும். இந்த எல்இடி எரியிற போது இந்த பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 டிகிரிக்குள்ளே வந்து மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிடும். இதை எடுத்துகிட்டு போய் அந்த பாடி மேலே வச்சிங்கன்னா 80 டிகிரி டெம்பரேச்சரில் கையில் தொட்டுருக்கலாம். அந்த அளவுக்கு தான் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ஆனால் அவங்க பிளேட்லேயே திக்னஸ் குறைச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணும், இந்த எல்இடி இங்கே எரியிற எல்இடி வந்து ஹீட்டு இந்த எல்இடியிலே நிற்கும். இங்கேயே நிச்சிச்சு அப்படின்னா அது கருப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் பல்பு வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மி ரேட்டில் வாங்கினீங்கன்னாவே போயிடும். அதனால் பாடியோட திக்னஸ் நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாடியோட திக்னஸும் நல்லா இருக்கணும். டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருந்தது அப்படின்னா 55 சீரீஸ்லேயே ஒரு 2 வருஷம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அப் டு 10 வருஷம் வரைக்கும் கூட கம்ப்ளைண்ட் வராமல் வெளிச்சம் தான் குறையுமே தவிர 10 வருஷம் கண்டினியூ யூஸ் பண்ணிங்கன்னா வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% குறைஞ்சிருக்கும். ஆனால் வந்து எரியாமல் நிற்காது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எரியாமல் நின்று போயிடும், அந்த பிரேக் ஆகிடும். 4 எல்இடி போயிடுச்சுனாவே அவ்வளோதான். ஒரு எல்இடி ஆனாலே பிரேக் ஆகிடும். உங்களுக்கு 4 எல்இடி கண்டினியூ இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் எங்களுக்கு 4 எல்இடி நீங்கள் டேமேஜ் ஆயிடுச்சுனாலோ இல்லை எரியலனாலோ உங்களுக்கு வந்து இந்த சர்க்கியூட் நிற்காது. 4 எல்இடி மட்டும்தான் எரியாமல் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கூட வரும் ரேட்டு. 2 வருஷம் வாரண்டி பெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த் இயருக்குள்ளே நாங்கள் பிரிண்ட் பண்ணி தான் கொடுக்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2ஆம் மாதம் 23 இந்த இயரில் புது ஸ்டாக்கு. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து 2 வருஷத்துக்கான வாரண்டி இதிலே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு பயப்பட தேவையில்ல. 2 வருஷத்துக்கு வந்து 100% வாரண்டி. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும், ஏன்னா நாங்கள் குவாலிட்டியாக பொருள் கொடுக்குறதுனால 100% இல்லை 2% எங்களுக்கு டிரைவர் இந்த மாதிரி டிரைவர் வந்து, ஏன்னா 200 வாட்ஸில் 4 டிரைவர் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களுக்கு 100 ஃபிட்டிங்கில் வந்து 400 டிரைவர் இருக்கும். 400 டிரைவரில் ஏதாவது ஒன்று கம்ப்ளைண்ட் இருக்கும், வராமலாம் போகாது. ஏன்னா எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து கம்ப்ளைண்ட் வரும். போச்சு அப்படின்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி டிரைவர் வந்து ஸ்பேர் கொடுத்துட்றோம். யாருனாலும் கழட்டி மாற்றிக்கலாம். இதில் ஒன்றும் பெரிய ஒர்க்கே கிடையாது. நாங்கள் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டிரைவர், ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 to 40 வோல்ட்டில் இருக்கிற டிரைவர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிரைவர் மட்டும் ஸ்பேர் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். லைட்டு வந்து போகாது, எந்த காரணத்தை கொண்டு லைட்டு போகாது, பாடி ஹெவியாக இருக்கிறதுனால. அதனால் வந்து எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்களை வந்து ரேட்டு என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறோம். ஒரு கொஞ்சம் ரேட்டு வந்து கூடுதலாக தான் வரும். ஏன்னா வாரண்டி பேஸ்டுன்றதுனால ரேட்டு கூடுதலாக வரும். ரொம்ப வந்து ரேட்டு கம்மியாக வேணும், மற்ற எக்ஸ்பிஎல் எஸ்பிஎல் 1008 கம்பெனி ரெக்கார்டு இதெல்லாம் சொல்கிறீங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கொடுக்குறாங்களா? கம்பெனிக்காரன் வந்து வாரண்டி கொடுக்குறானா? கம்பெனிக்காரன் கொடுக்க மாட்டான். வித்தவுட் வாரண்டி அவங்க வாங்கி விற்கிறாங்க. சைனாவில் வந்து ஒரு ப்ராடக்டை வந்து அவங்க வாங்கிட்டு அப்படியே விற்றுட்டு போகிறாங்க. மேட் இன் இந்தியாவே வராது. எங்களுதில் எல்லாத்துலேயுமே மேட் இன் இந்தியா தான் இருக்கும். நாங்கள் வந்து ஓன் பிராண்டு மின்மினி எல்இடி லைட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஓன் பிராண்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் குஜராத்லேருந்து ப்ரொடக்ட் பண்ணுற கம்பெனிலேருந்து வாங்கிட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதை ரா மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எங்களுக்கு அசம்பிளாக வந்துடும். நாங்கள் ரெடியாக இங்கேயும் வந்து வாங்கிட்டு ரெடி பண்ணுறோம். 1 மீட்டர் ஒயரும் வந்து எக்ஸஸாக போட்டு மைக் செட்டுக்காருக்கு மட்டுமே நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டுருக்குறோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் ரேட்டு வந்து குறைவாகவும் நல்ல குவாலிட்டியான பொருளை கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்ட் எடுத்து குறைஞ்சபட்சம் 200 வாட்ஸ்லாம் 4000 5000 வரும். எங்களுக்கு அவ்வளோ வராதுங்க. கால் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ரேட் சொல்ல முடியாது. ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் 10 பீஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. குவாலிட்டியாக வேணுன்றவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். எனக்கு ரேட்டு கம்மியாக வேணுங்க, மார்க்கெட்லலாம் இந்த ரேட்டில் இருக்குது அப்படின்னா தாராளமாக போய் வாங்கிக்காங்க. கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குதான்னு செக் பண்ணி வாங்குங்க. பாடியோட திக்னஸ் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக பார்த்து வாங்கிக்காங்க. ஏன்னா லைட் வந்து நிறைய போகிற கம்ப்ளைண்ட் அதில் தான் இருக்குது. பாடி திக்னஸ் கம்மியாக வாங்கினீங்கன்னா 6 மாதத்தில் போய்டும். மறுபடியும் அதை சர்வீஸ் பண்ண முடியாது. ஏன்னா மறுபடியும் நீங்கள் எந்த லைட்டை அந்த பாடியில் ஃபிக்ஸ் பண்ணாலும் டெம்பரேச்சர் அதிகமாக வரதுனால சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா லைட்டு போயிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து பாடியோட திக்னஸ் மட்டும் அதிகமாக பார்த்து வாங்கிக்காங்க. லைஃப் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு வந்து 200 எல்இடி இருக்குதா, 200 வாட்ஸுக்கு 100 எல்இடி இருக்கா 100 வாட்ஸுக்குன்னு பாருங்கள். எல்இடி அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க காரணம் இல்லாமல் கொடுக்கல. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக கொடுக்கணுன்றதெல்லாம் யாருக்கும் இது, ஏன்னா 200 வாட்ஸுக்கு 200 வாட்ஸுன்னு கொடுக்க வேண்டியதானே. அவங்க என்னத்துக்கு 240 வாட்ஸாக கொடுக்குறாங்க? 100 வாட்ஸுக்கு 100 வாட்ஸுன்னு கொடுக்க வேண்டியதானே 120 வாட்ஸாக கொடுக்குவாங்க. அவங்க சீரீஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாதுன்றது பட்சத்தில் தான் அவங்க வந்து அந்த மாதிரி கொடுக்குறாங்க. 55 பல்பு சீரீஸ் வர்றதுனால தான் அந்த மாதிரி எக்ஸஸாக பல்பு போட்டு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் அதை நம்பி ஏமாறாதீங்க. நிறைய வெளிச்சம் வருதுன்னு சொல்லிட்டு வெளிச்சம் அதிகமாக பண்ணாலே அதுக்கு தகுந்த ஹீட் சிங் இருக்கணும். ஹீட்டை வந்து
குறைக்கிறதுக்கான ப்ராசஸ் இருந்தால் மட்டும்தான் வெளிச்சத்தை அதிகப்படுத்தணும். சும்மா வெளிச்சத்தை மட்டும் அதிகப்படுத்திட்டுனா 1 மாதம் 2 மாதம் 3 மாதத்துலையுமே எல்இடி வந்து எரியாமல் போயிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து அதுக்கு அந்த எல்இடி லைட்டுக்கு தந்த ஹீட் சிங்க் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. எங்ககிட்ட கால் பண்ணணும், கால் பண்ணுங்கள். ஓகே.